ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பிரிட்ஜ் க்ளீனிங் டோர். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். அதில் பாருங்கள் நிறையா இருக்குது. அது வந்து எப்படி இருக்குது, டேட்டியாக இருக்குது, க்ளீனாக இல்லை. இருந்தாலும் வச்ச மசாலா எதுவுமே வச்சுருக்கோம். அதே இது பாருங்கள் க்ளீன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த க்ளீன் பண்ண மசாலா எதுவுமே கொட்டி அப்படி இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணி அந்த ட்ராக்கெல்லாம் நல்லா சோப் வச்சு வாஷ் பண்ணேன். மற்றபடி வந்து நார்மல் வாட்டரில் தான் கழுவுனேன். வேறு எதுவும் இதில் லிக்விட் எதுவுமே சேர்க்கலை, இம்ச்சப்பழமும் சேர்க்கலை. இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜை கழுவி ஆர்கனைஸ் பண்ணி இந்த சைடு பூரா நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் தேவையான மசாலா பொருட்கள், அப்படி இந்த சைடு வந்து மசாலா ஐட்டம், ஜூஸ் ஐட்டம்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.